வணக்கம், நான் ஷர்லி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து ஸ்டைலில் பண்ணுற சிக்கன் வறுவல். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து சிக்கன் வந்து ஒரு 1/2 கிலோ எடுத்துருக்கிறேன். தேங்காய் இந்த கப்பில் 1 கப் அளவுக்கு, பட்டை வந்து இது மாதிரி ஒரு 4 பீஸு, கிராம்பு ஒரு 4, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கசகசா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, பெரிய வெங்காயம் 3 எடுத்துருக்கேன் நான். உங்களுக்கு வேணால் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பூண்டு 20 பல், இஞ்சி வந்து இது மாதிரி ஒரு பீஸ் எடுத்துருக்குறேன், தக்காளி 3, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, எண்ணெய். இது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நாம் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம் இதையெல்லாம் நல்லா சிவக்க வதக்கிக்கலாங்க. ஏன் நான் கிராமத்து ஸ்டைல்னு சொல்கிறேன்னா, முதல்ல நம்ம சிக்கன் மசாலா வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டிலலாம் இப்படி தான் எல்லாமே வறுத்து அரைச்சி தான் செய்வோம். இதுவும் அது மாதிரியான ஒரு ஃப்ரை தான். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துருச்சு, நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் இந்த தேங்காய் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா செவந்துருச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் வந்து வதக்காமல் அரைச்சி ஊற்றினோம்னா அது வந்து குழம்பாயிரும். இது வந்து கிரேவிங்கிறதுனால தேங்காயை நல்லா வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வாசனை வந்துருச்சு, நல்லா செவந்து வந்திருக்கு. நம்ம வதக்கணும் வச்ச வெங்காயத்திலே இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, இந்த மசாலா எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சு போக வேண்டாம், வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, அதில் நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டோம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடுச்சு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ தக்காளி பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நம்ம கிரேவிங்கிறதுனால அதிகம் தேவையில்லை. மிளகாத்தூள் 1 ஸ்பூன். இந்த மசாலா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும் உங்களுக்கு. மசாலா நல்லா வதங்கிடுச்சு, நம்ம இதுலேயே சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. அது இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும் சிக்கனும். சிக்கன் வதங்கிறதுக்குள்ள நாம் வறுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாமே நல்லா தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ சிக்கன் வந்து நம்ம அந்த மசாலாவிலேயே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த சிக்கன் வந்து பாதி அளவுக்கு நம்ம வதக்கினதுலேயே வெந்துருச்சு. நம்ம ஏன் வதக்கிறோன்னா, சிக்கன் வந்து ஒரு கவிச்ச வாசனை வரும். நம்ம அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கும்போது அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்து சுண்டினதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா போட்டு வேக வச்சோம்னா அந்த கவிச்ச வாசனை வராது. சிக்கன் இப்போ நல்லா வேகட்டும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் இன்னும் வேணும்னாலும் நல்லா ட்ரையாக பண்ணிக்கிட்டிங்கன்னா சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. நான் அது மாதிரியே எடுத்துட்டேன் நான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான கிராமத்து
சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.